ஹாய் டியர்ஸ், வெல்லம் இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கான அளவு எல்லாமே டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம். இந்த இட்லிக்கு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்து தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மிக்சியில் தான் அரைக்கிறேன். 2 பேட்சாக போட்டு அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இதுக்கு மாவு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. 90% அரைஞ்சா போதும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மிக்ஸி ஜார் கழுவி கூட நான் தண்ணி சேர்க்கலை. நம்ம செய்ய போகிறது ஸ்வீட் இட்லின்றதுனால 1/2 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து கலந்து வச்சுருங்க. காலையில் நல்லா பொங்கி வந்துடும். அடுத்ததாக நம்ம வெல்லம் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதையும் நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா காலையில் இது செய்யும் போது ரொம்ப டைம் எடுக்கும். வெல்லம் பாகு ஆக தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ இதை வடிகட்டிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியவே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச வெல்லம் சிரப்பை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு எவ்வளோ கெட்டியாக கலந்து வச்சோம். வெல்லம் சிரப்பு ஊற்றினோடனே இது கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ இட்லி தட்டில் நெய் தடவிட்டு மாவு ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பூ மேலே போடுறேன். உங்களுக்கு தேங்காய் பல்லு பிடிச்சதுன்னா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மாவில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் சேர்த்து எடுக்கும் வேகிறதுக்கு. அவ்வளோதான், நம்மளோட வெல்லம் இட்லி ரெடி ஆகிடுச்சு. வரமிளகா சேர்த்தா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.